வணக்கம், வெல்கம் டு விகேஆர் என்டர்பிரைசஸ். இன்னைக்கு நம்ம வாஷிங் மிஷின்ஸ் ஆட்டோமேட்டிக் எல்லாமே காலி ஆயிடுச்சு, பார்த்துருப்பீங்க. இப்போ செமி ஆட்டோமேட்டிக் தான் அவைலபிள் இருக்கு. செமி ஆட்டோமேட்டிக்கோட டீட்டெயிலும் ப்ரைஸும் உங்களுக்கு நான் சொல்றேன். செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா 7.5 கேஜஸ், 5 ஸ்டார், சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது, பாக்ஸ் பீசஸோடு இருக்கு. மூணுமே பார்த்தீங்கன்னா 7.5 தான். உங்களுக்கு 7.5 வேர்ல்ஃபுல் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 16,000 17,000 இருக்கு. ஆன்லைன் ஷோரூம் ரேட் பார்த்தீங்கன்னா 14,000 13,000 இருக்கு. நம்ம விகேஆர் என்டர்பிரைசஸோட ஆஃபர் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 9,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 9,500 ரூபாய்க்கு 7.5 கேஜஸ், 5 ஸ்டார், பாக்ஸ் பீஸ் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். தண்ணி வசதி இல்லாதவங்க யார் வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணலாம். ஒரு 6 to 7 மெம்பர்ஸ் இருக்கிற வீட்டுக்கு தாராளமா சூட்டபிள் ஆகும். பெஸ்ட் உங்களுக்கு நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டென்டோ ஸ்கிராச்சஸோ எதுவுமே கிடையாது, பக்கா ஷீல்டு பேக். ஆல் ஓவர் தமிழ்நாடு கொரியர் சர்வீஸ் அவைலபிள் இருக்கு. நீங்க எங்கிருந்து கால் பண்ணாலே நீங்க டெலிவரி எடுத்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஏசி 110 லாய்டு 5 ஸ்டார் இன்வெர்டர் 100% காப்பர் டாப் இன் மாடல். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 110 ஈக்குவலா பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இது பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ் பிராண்ட் வாரண்டியோட ஷீல்டு பேக் இருக்கு. எம்ஆர்பி பாத்தீங்கன்னா 58,000 இருக்கும். ஆன்லைன் ஷோரூம்ஸ் பாத்தீங்கன்னா 42,000 வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய விகேஆர் என்டர்பிரைஸோட ஹோல்சேல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 31,000 கொடுத்துட்டு இருக்கோம். 31,000க்கு 110 லாய்டு இன்வெர்டர் 100% காப்பர் 5 ஸ்டார் ஏசி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஷீல்டு பேக் 10 இயர்ஸ் பிராண்ட் வாரண்டியோட நீங்க எங்கிருந்து கால் பண்ணாலையும் நம்ம கொடுக்கலாம். நம்ம விகேஆர் என்டர்பிரைசஸ் பொறுத்தவரையும் யாராலையும் கொடுக்க முடியாத அளவுக்கு நம்ம உடச்சி ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க எங்கிருந்து கால் பண்ணாலும் நாங்க ப்ரொவைட் பண்றோம். நன்றி.